இங்கே விட்டுட்டேன், அதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆகுது. எப்பா சவுண்டு வேறு லெவலில் இருக்குது. மெயின் காம்படிட்டர் பார்த்தீங்கன்னா ஹார்லி டேவிட்சன். ஹார்லி டேவிட்சன் எல்லாருக்குமே தெரியும். ஹார்லி டேவிட்சன். ஹாய், ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் காட் கேம் ஆஃப் ட்ராவலர் GOT. ஸோ நம்ம GOTs எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து JMB குரூப் அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்தியன் மோட்டார் சைக்கிள், அதாவது இந்தியன் மோட்டார் சைக்கிள் என்னப்பா ஹீரோ அதெல்லாம் கேட்பீங்களா? ஸோ ஆக்சுவலி அதெல்லாம் கிடையாது. இந்தியன் மோட்டார் சைக்கிள்ன்றது ஒரு பிராண்ட் இருக்குது. ஸோ அது ஒரு அமெரிக்காவோட ஃபஸ்ட் பிராண்ட். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து அந்த வண்டியை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம பார்த்துட்டு பேசுவோம். என்னோட லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம வந்து இந்த இந்தியன் ஸ்கவுட் இந்த வண்டியை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என் சேனல் எதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அதாவது இந்த சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேம் ஆஃப் ட்ராவலர். எல்லோரும் மறந்துடுவீங்க. ஸோ கேம் ஆஃப் ட்ராவலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸு, டிஃப்ரெண்ட்டான வண்டி, ஸோ இதெல்லாமே உங்களுக்கு நான் வந்து கண்டிப்பாக காமிக்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஆக்சுவலி இந்தியன் மோட்டார் சைக்கிள் அப்படின்ற ஒரு வண்டியை தான் நம்ம ஆக்சுவலி பிராண்டோட வண்டியை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் இந்தியன் ஸ்கவுட் அப்படின்ற வண்டியை தான் பார்க்க போகிறோம். என்னடா இது இந்தியன் மோட்டார் சைக்கிள் அப்படின்றீங்க? இந்தியன் மோட்டார் சைக்கிள்னால் என்ன ஹீரோ இல்லை சைக்கிள் அந்த மாதிரி நிறைய ஹீரோ சைக்கிள்ஸ் அந்த மாதிரி இருக்குது, அந்த மாதிரி கேட்குறீங்களா? இல்லை, ஆக்சுவலி அதெல்லாம் கிடையாது. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்தியன் மோட்டார் சைக்கிள். எப்படின்னா நம்ம 1897 ஆக்சுவலி இந்த வண்டியை இந்த கம்பெனி உருவாயிடுச்சு. நம்ம அமெரிக்காவோட ஃபஸ்ட்டு மோட்டார் சைக்கிள் கம்பெனி இது தான். ஸோ அதில் தான் இந்தியன் வச்சுருந்தாங்க. ஸோ நானும் நினச்சேன்னா இந்தியன் வச்சுருக்கனால இந்தியன் கம்பெனியோ இல்லை இந்தியனோட கொலாபரேஷனில் அந்த கம்பெனியும் நினச்சா, இல்லை ஆக்சுவலி ஃபஸ்ட் இந்தியன்ன்றதே அவங்க தான் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இதில் வந்து இந்தியாவுக்குள்ளே என்ட்ரு ஆகிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் ஆக்சுவலி 1947 தான் நம்மளுக்கு சுதந்திரமே கிடச்சிது. ஸோ அந்த சுதந்திரத்தில் கிடச்ச போது தான் அப்புறமா தான் இந்தியா அப்படின்றதெல்லாம் மாற்றினாங்க. ஹிந்துஸ்தான்ன்றது இந்தியாவில் மாற்றினாங்க. ஸோ அது நிறைய ஹிஸ்ட்ரிஸ் இருக்குது. அதெல்லாம் நம்மளுக்கு இப்போ இதுக்கு ஸோ இப்போ நம்ம வண்டியை பார்ப்போமா? இது வந்து ஆக்சுவலி ஃபஸ்ட்டு நம்ம இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணலாங்க. சாரி நம்மளோட ட்ரேட்மார்க் இதுலேருந்து ஸ்பீடோமீட்டர். ஸோ ஆக்சுவலி சாவி வந்து இங்கே தான் போடணும். நம்ம நார்மலாக போடுற மாதிரி கிடையாது. சாவி இங்கே தான் போடணும். போட்டாச்சு. சவுண்ட்லாம் வருதுங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கியர் இண்டிகேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. டைம் இருக்குது, RPM இருக்குது, கிலோமீட்டர் பர் ஹவர் இருக்குது. அப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்மளோட ஸ்பீடாமீட்டர் இருக்குது. ஸோ ஸ்பீடாமீட்டர் பார்த்திங்கன்னா 200 தான் இருக்குது. ஆனால் ஆக்சுவலி இதோட இன்ஜின் பார்த்திங்கன்னா 1133 சிசி இன்ஜின், V2 இன்ஜின். அது V2 இன்ஜின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்வின் சிலிண்டர் இன்ஜின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி இப்படி இருக்கும். ஃப்ரண்ட் சைடில் V இருக்கும். ஸோ இது வந்து இப்படி V இருக்குது, சைடில் V இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் Vன்ற மாதிரி உங்களுக்கு அந்த பர்ஃபெக்டாக அந்த லெட்டர் மாதிரி உங்களுக்கு தெரியும். ஸோ அதுதான் வந்து இதோட இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட காரோட இன்ஜினை தூக்கி வந்து இங்கே வச்சுருக்காங்க. நம்ம காரோட ஜென்ரலாக ஒரு கார்லாம் பார்த்திங்கன்னா 1200 cc அந்த ரேஞ்சு தான் காரோட இன்ஜின் கெப்பாசிட்டி. ஸோ அதுவே வந்து ஒரு பைக்கில் கொடுத்தா எப்படி இருக்கும்? கார்லேயே நம்மளால் பறந்து வேறு லெவலில் பண்ண முடியுது. அதுவே வந்து ஒரு பைக்கில் கொடுத்தா எப்படி இருக்கும்? இப்போ இதோட பவர் டார்க் பார்த்திங்கன்னா 97 Nm டார்க்கு. ஸோ அதோட பிக்கப்பும் அதோட இது வந்து எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். என்னங்க ரேடியேட்டர் இவ்வளோ பெருசுக்கு கொடுத்து வச்சுருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது ரேடியேட்டர். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி டேங்க் வந்து பார்த்திங்கன்னா 12.5 லிட்டர்ஸ் தான் டேங்க் கெப்பாசிட்டி. மைலேஜ் கேட்டேன் 12-13ன்றாங்க. அது நம்ம கார் என்ன லெவல் மைலேஜ் கொடுக்குமோ அந்த லெவல் தான் கூட சொல்கிறாங்க மைலேஜ். ஸோ அவருக்கு ஓகே தான். மற்றபடி இதில் ஹெட்லைட்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹாலஜனில் தான் கொடுத்துருக்காங்க. பட் நல்லா பவராக இருக்குது. எங்கேருந்து பார்க்கும்போது எனக்கு நல்லா கண்ணை கூசுது. நல்லா பவராக இருக்குது. ஹாலஜனில் கொடுத்துருக்காங்க. இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே ஹாலஜனில் கொடுத்துருக்காங்க. டயர் பார்த்தீங்கன்னா டயர் வந்து கிட்டத்தட்ட 160 இருக்குன்னு நினைக்கிறேன். 160-170 செக்ஷன் இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரண்ட் டயர். அப்போ பேக் டயர் இந்த அளவுக்கு ரொம்ப. ஸோ இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி இது வந்து ஹை சிசி வண்டின்னும் போது அதுக்கான வெயிட் பேலன்ஸுங்க நம்ம கொடுக்கணும். அதுக்கான கிரிப்னஸும் நம்ம கொடுத்தாகணும். ஸோ அதே மாதிரி இதில் பார்த்திங்கன்னா 10 ஸ்போக்ஸ் இருக்கும். 10 ஸ்போக்ஸ் வண்டி. ஸோ 1 2 3 4 5 5 5 3 15 15 ஸ்போக்ஸ் இருக்குப்பா.
ஸோ 15 ஸ்போக்ஸ் இருக்கிற வண்டி இது. அண்ட் ஆஸ் யூஷுவல், ஆனால் இதில் வந்து சிங்கிள் டிஸ்க்கு தான் கொடுத்துருக்காங்க. ஜென்ரலாக ஸ்போர்ட்ஸ் பைக்கில் கொடுக்க டபுள் டிஸ்க் கொடுக்கல, சிங்கிள் டிஸ்க்கு தான் கொடுத்துருக்காங்க. பிகாஸ் வண்டியோட வெயிட் இருக்கிறதுனால நம்மளால் ஈஸியாக மேனேஜ் பண்ண முடியும். அண்ட் ஆஸ் யூஷுவல் இதில் டியூல் சேனல் ஏபிஎஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் ஃபோக் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் அப்சைட் டவுன் ஃபோக்லாம் இல்லை, நார்மல் ஃபோக் தான். இது ஆக்சுவலி இது வந்து க்ரூசருங்க. நம்ம நினச்சிருப்போம் என்னடா அது க்ரூசர் அப்படின்னா நம்மளுக்குலாம் தெரிஞ்சதுன்னு ஆஸ் யூஷுவல் பஜாஜ் அவெஞ்சர். ஆக்சுவலி இது பஜாஜ் அவெஞ்சர் மாதிரிலாம் கிடையாதுங்க. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் க்ரூசர் எவர். இது ஹை சிசி க்ரூசர், இதுதான் பர்ஃபெக்ட் க்ரூசர்ன்றது இதுதான் சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட மெயின் காம்படிட்டர் பார்த்தீங்கன்னா ஹார்லி டேவிட்சன். ஹார்லி டேவிட்சன் எல்லாருக்குமே தெரியும். ஹார்லி டேவிட்சனுக்கும் இதுக்கும் என்ன பெரிய டிஃப்ரென்சஸ் பார்த்தீங்கன்னா இதில் நிறைய க்ரோம்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த க்ரோம்ஸு ப்ளஸ் உள்ள இருக்கிற இன்ஜின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரஸ்ட்டே ஆகாது. ஸோ எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் எவ்வளோ நாள் இருந்தாலுமே உங்களுக்கு ரஸ்ட்டே ஆகாது. அண்ட் ஆஸ் யூஷுவல் ஹார்லி டேவிட்சன் மாதிரி உங்களுக்கான இது கிடையாது, செயின் ஸ்ப்ராக்கெட் வந்து செயின் கிடையாது, ரப்பர் கொடுத்துருக்காங்க. பட் ரிசர்ச் பண்ணும்போது என்ன சொன்னாங்கன்னா ஹார்லி டேவிட்சனில் கொஞ்சம் இது இருக்கும், செயின் வந்து இது ரப்பர் வந்து கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கும். பட் இதில் வந்து அந்த இஷ்யூஸ் கிடையாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. டயர் பார்த்தீங்கன்னா எப்போ பெருசாக இருக்குது, நம்ம கார் டயர் மாதிரி இருக்குமோ, ஏம்மா இவ்வளோ பெருசு இருக்குது. இதில் ஒரு 220 இருக்குன்னு நினைக்கிறேன் செக்ஷன், 220 செக்ஷன் டயரு. ஸோ பேக்கில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி சீட்டிங் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 2 பேர் ஆஸ் யூஷுவல். இங்கே சீட்டில் வந்து ஒருத்தர் உட்காந்தாருன்னா செம்ம கம்ஃபர்ட்டாக இருக்கும். அண்ட் இங்கே வந்து இந்தியன் அதோட பிராண்டிங் இருக்குது. பட் பின்னாடி தான் என்னன்னு தெரியல, யார் உட்காருவாங்கன்னு தெரில. ஆனால் இதில் வந்து ஹைலைட் என்னன்னா சைடில் வந்து பாக்ஸஸ் நீங்கள் வந்து வச்சுக்கலாம், இங்களே ஆக்சசரிஸ் வச்சுருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல் ஆக்சசரிஸ் எல்லாமே இருக்குது. இந்தியனோட ஃபுல் ஆக்சசரிஸ் இருக்குது. ஸோ சைலன்சர்ஸ் இருக்குது, சைலன்சர்ஸ் மாற்றிக்கலாம். அங்கே பாருங்கள், அந்த இதில் வர மாதிரியான இதில் மாதிரி சைலன்சர் வந்து கன்னில் வர மாதிரியான சைலன்சர் இருக்குது, ப்ரெடேட்டரில் வருமே அது. ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா எல்இடி கொடுத்துருக்காங்க. அப்புறம் 2 இண்டிகேட்டர்ஸும் ஹாலஜன். இதில் இதாவது ட்வின் சிலிண்டர்னால ட்வின் சைலன்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் இதோட சவுண்டு ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரொம்பவே வேறு லெவலில் இருக்கும். உங்களுக்கான சவுண்டு நீங்கள் ஆக்சுவலி இது டெஸ்ட் ட்ரைவ் இல்லைன்ட்டாங்க, இது வந்து ஷோரூம் வெஹிக்கிள், டெஸ்ட் ட்ரைவ் இல்லை அப்படின்ட்டாங்க. ஸோ என்னைக்காவது யார்கிட்டையாவது இருந்ததுன்னா நம்ம வாங்கி ஒரு ரவுண்டு ஓடி பார்த்துருவோம். இன்ஜின் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு செம்ம பெருசாக இருக்குது. அண்ட் டேங்க்கு இதோட கம்ஃபர்ட் லெவல் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இது வந்து என்னடா இது ஒரு 1200 சிசினும் போது ரொம்ப பெரிய ஒரு 220, 300 அப்படின்ற மாதிரிலாம் போகுமா, இல்லை 400 அதெல்லாம் போகணும்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி அப்படி கிடையாது. இது அதோட கான்செப்டே வந்து டோட்டல் டிஃப்ரெண்ட். நம்ம அது ஸ்போர்ட்ஸ் வண்டிக்கும் இதுக்கும் செம்ம டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ நம்மளுக்கு வந்து என்னென்னா ஒரு க்ரூசிங்க்கு தேவையானது அது கன்சிஸ்டன்சியும் அதோட கம்ஃபர்ட் லெவலும் தான் வேணும். இதில் எல்லாமே இருக்கும். 1200 சிசினும் போது உங்களுக்கு அதோட பவரும் அதோட கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு அந்த டயர்ட்னஸே இருக்காது. நீங்கள் உட்காந்தாக்கா உங்களுக்கு தெரியும். பாருங்கள், ஷார்ட் ரைடர்ஸ்க்கு நல்லாவே உட்காரலாம். சரி, ஷார்ட் ரைடர்ஸ்க்கு தான் நல்லா சூட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி கிடையாது. ஏன்னா நம்மளோட ஃபுட் பெடல்ஸ் வந்து இங்கே இருக்குது. ஃபுட் பெடல்ஸ் இங்கே இருக்கும்போது நம்மளால் ஈஸியாக வந்து ஒரு நல்ல ஒரு க்ரூசிங் போஸ்டரில் உட்காந்துட்டு நம்மளால் ரைட் பண்ண முடியும். நீங்கள் வந்து ரொம்ப நேரம் கூட நீங்கள் இதில் ரைட் பண்ணலாம். உங்களுக்கான அந்த ஒரு கன்சிஸ்டன்சி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வண்டி உங்களுக்கு எப்போவுமே வந்து இதில் ஆக்சுவலி ஃப்ரண்ட்டில் விண்ட்ஷீல்ட்ஸ் எல்லாமே நிறைய ஆக்சசரிஸ் இருக்குது. நீங்கள் இதெல்லாம் வாங்கி போட்டிங்கன்னா வெயிட்டு கொஞ்சம் கம்பேரிட்டிவ் அந்த 1000 to 133 சிசி அப்படின்றதுனால கொஞ்சம் வெயிட் இருக்குது. பட் மேனேஜபிள் வெயிட் தான் கம்பேரிட்டிவ்லி. மற்ற நீங்கள் ஈவன் நான் நிறைய பைக்ஸ் யூஸ் இந்த கவாசக்கி அதெல்லாம் நான் ரைட் பண்ணி பார்த்துருக்கேன். கொஞ்சம் வெயிட் இருக்கும். பட் இது கொஞ்சம் வெயிட் மேனேஜபிளாக தான் இருக்குது, ரொம்ப வெயிட்டாக இல்லை. ஆக்சுவலி இதோட மெயினே வந்து யூஎஸ்பியே பார்த்தீங்கன்னா பவர் இருக்கும், பட் வெயிட் வந்து ஈக்குவல் மேனேஜ் இருக்கும். ஸோ உங்களுக்கு வாப்ளிங் அது எல்லாமே இருக்காது. வெயிட் சிசி ஜாஸ்தியாக கொடுத்துட்டு வெயிட்டு கம்மியாக கொடுத்து வாப்ளிங் இருக்கும், ரொம்ப அந்த ஒரு ப்ரெஷர் இருக்கும் அப்படின்றதெல்லாம் இல்லை. ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் இதோட ரைடிங் உங்களுக்கு. ஸோ இதில் மற்றபடி பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் ஸ்விட்சஸ் நார்மல் ஸ்விட்சஸ் தான், ஹசார்ட்ஸ் இருக்குது, எல்லாமே ஆஸ் யூஷுவல் ஸ்விட்சஸ் தான் இருக்குது. ஆனால் இதில் வந்து ஆக்சுவலி இதில் நிறைய வெர்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து வெறும் இந்தியனில் வந்து ஸ்கவுட், பட் நிறைய வேரியன்ட் இருக்குது. இந்தியனில் நிறைய வேரியன்ட் இருக்குது. நம்ம ஒரு வண்டியாக நம்ம பார்ப்போம். இது வந்து என்னோட ஃபர்ஸ்ட் ஒரு மைல்ஸ்டோன் 1133 சிசி வண்டியில் ஆக்சுவலி நான்லாம் வந்து தொட்டு பார்க்குறதே வந்து பெரிய கஷ்டம். பட் ஆஸ் எ மிடில் கிளாஸில் இருந்துட்டு, ஆனால் ஒரு ரிவ்யூ எடுக்கும்போது எனக்கு வந்து என்னை மதித்து எனக்கு வந்து அலோவ் பண்ணி எனக்கு பண்ணதுக்கு ஃபஸ்ட்டு ஜேஎம்பி குரூப்புக்கு நான் தேங்க்ஸ் சொல்லிக்கணும். இங்கே அண்ணா நகரில் இருக்குது, நீங்கள் யார் வேணால் வந்து விசிட் பண்ணலாம்.
ஆக்சுவலி வண்டி சிம்பிளி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கனால இது மாடு மாதிரி இருக்குது. அந்த ஒரு விவேக் கவுண்ட்லாம் இருக்கும், ஏன்ப்பா ஃப்ரண்ட்டு அடையாரிலேருந்து பின்னாடி பெசனரில் இருக்கும் போலே அப்படின்ற மாதிரி அந்த ஒரு சின்ன காமெடி இருக்கும். கிட்டத்தட்ட அந்த டைப் தான். ஆனால் உங்களுக்கான அந்த ஒரு ரொம்ப பெருசாக இருக்குது, எப்பா நான் ரொம்ப குட்டியாக தெரிகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. நல்லாவே பர்ஃபெக்டாக இருக்குது. என்ன மாதிரியான ஒரு 6 ஃபீட்டுக்கு ஒரு 42 இன்ச்சஸ் பாடி ஷோல்டருக்கும் பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு வண்டி. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஆயில் கூல்டு ரேடியேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு அந்த கூலிங்கு இதெல்லாமே. ஆனால் இதில் வந்து என்னென்னா ஃபேன் வந்து அந்த ஸ்பீடு அந்த ஹீட் வந்து அடிக்குமான்றது தெரில. அதை நம்ம ரைட் பண்ணி பார்த்தா தான் தெரியும் அதோட ஹீட்டு அடிக்குமா இல்லை எப்படி இருக்கும் அப்படின்றது. மற்றபடி எனக்கு வந்து இது ஆக்சுவலி ஓட்டணும் போல் இருக்குங்க. சீரியஸாக அந்த வண்டியை பார்த்த உடனே அதோட சவுண்டு கேட்கணும், ஓட்டணும், ஏதாவது ஒன்று பண்ணணும்னு தோணுது. பட் என்னென்னா டெஸ்ட் ட்ரைவ் இல்லை, அது என்னோடய அன்லக்கி. டெஸ்ட் ட்ரைவ் எதாவது இருக்கும்போது நம்ம வந்து பிளான் பண்ணுவோம். அது அப்போது ஒரு வீடியோ போடுறேன். ஜியோடி சொல்லுங்கள், கேட்டு பார்ப்போமா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு? இங்கே நான் ஷோரூம் இருக்குது, சவுண்ட் எப்படி வரும்னு தெரில, கேட்டு பார்ப்போமா? வாங்க கேட்போம் ப்ரோ. அது ஜஸ்ட்டு சும்மா லைட்டாக ஸ்டார்ட் மட்டும் பண்ணி பார்க்கலாம். அதை நாங்கள் வேறு லெவலில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆஃப்டர் 650 சிசிக்கு அப்புறம் 1133 சிசி ட்வின் சிலிண்டர் இன்ஜின், சரி வி ட்வின் இன்ஜின் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. சவுண்ட்ஸ் நீங்களாம் கேட்டுக்கோங்க. இது ஸ்டாண்டு எடுக்கணுமா ப்ரோ? என்ன சவுண்டு? அங்கே விட்டுட்டேன், அதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆகுது. எப்பா சவுண்டு வேறு லெவலில் இருக்குது, அல்டிமேட்டு. முருகன் போல் இருக்குது. ஆனால் வேணாம், இதுக்கே இவ்வளோ சவுண்டு இருக்குது. ஆக்சுவலி அதுவே நான் ஜஸ்ட் ஒன்ஸ் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டேன், ஆனால் அதுவே மோட்டாரே ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்கு. ரொம்பவே அது நல்லா இருக்குது, அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி நான் பார்க்குறேன். சரி போதும் ஆஃப் பண்ணிடுவோம். ஆர்பிஎம் இப்போ தான் தெரிஞ்சது ஆக்சுவலி அது எவ்வளோ இருக்குன்றது இதில் காமிக்குது உங்களுக்கு, நம்பர்ஸில் எவ்வளோ தௌசண்ட்ஸில் காமிக்குது. வேறு லெவலில் இருக்குது சீரியஸ்லி. இதை பார்த்தீங்கன்னா போட்டு பாருங்கள். எஸ்டாப்ளிஷ்ட் 1989 ஆக்சுவலி இது பண்ணாங்க. பட் ஃபஸ்ட் எஸ்டாப்ளிஷ்ட் 1991 1898 எஸ்டாப்ளிஷ் இது பண்ணாங்க. ஃபஸ்ட்டு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் 1991 தான் எஸ்டாப்ளிஷ் ஆச்சு ஃபுல்லாக பெருசாக. இப்போ சீரியஸ்லி சொல்கிறேன், சான்ஸே இல்லை. ஓகே, இதுதான் என்னோட வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் ஜேஎம்பி குரூப் இந்த அண்ணா நகர் ஷோரூம் வந்து விசிட் பண்ணுங்கள். இது வந்து ஆக்சுவலி இது ஒரு ப்ரைஸ் சொல்ல மறந்துட்டேன். இது ஒரு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 19 lakhs 19,000 கொடுத்தாங்கன்னா ஜாலியாக வாங்கிட்டு போய்டுவானே. 19,000 இல்லை 19 lakhs ஆன் ரோட் ப்ரைஸு. பெட்டர் ஆஃபர்ஸ்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த வண்டி யாரால் வாங்க முடியுமோ அவங்களாம் கண்டிப்பாக இதை வந்து பார்க்கலாம். அண்ட் தேங்க்யூ பாய், see you நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஜியோடிஸ்.